Welcome to another episode of Unknown, Unnoticed, Unexplained. இன்னைக்கு பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் என்னன்னா கொட்டாவி. ஸோ கொட்டாவி பற்றி இன்னும் உலக நாடுகளில் பல இடங்களில் ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்குது. கொட்டாவி பற்றின முழு விவரங்கள் இன்னுமே கண்டுபிடிக்கப்படலை. பட் இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்ச சில விஷயங்கள் வச்சு அந்த கொட்டாவி எதனால் வருது அப்படிங்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பொதுவாக நம்ம நினச்சிட்டு இருப்போம் கொட்டாவி அப்படிங்கிறது தூக்கத்துக்கு முன்னாடி வர்றது அப்படின்னு. பட் கொட்டாவி அது மட்டும் கிடையாது. கொட்டாவி அப்படிங்கிறது நம்ம சோர்வடைஞ்ச ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருந்தாலோ, இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருந்தாலோ, இல்லை தூக்கத்துக்கு முன்னாடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட லங்ஸ் இன்ஹேல் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இன்ஹேல் பண்ணும். அதாவது அதிகமான காற்று உள்ளே இருக்காது, ரொம்ப கம்மியான காற்று மட்டும்தான் உள்ளே இருக்கும். ஸோ அப்போது நம்மளோட பாடி ஆர்கானிக்ஸ் தேவையான ஆக்சிஜன் எல்லாமே அதுக்கு கரெக்டாக கிடைக்காது. ஸோ அந்த டைமில் பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜன் கரெக்டாக எல்லா ஆர்கான்ஸுக்கும் போகணுங்கிறதுக்காக இந்த கொட்டாவியை நம்மளை விட வைக்கும். ஸோ கொட்டாவி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லங்ஸ் கம்ப்ளீட்டாக எக்ஸைல் பண்ணிடும். ஸோ அதாவது லங்ஸ் ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிரும். ஸோ இன்னும் அதிகமான காற்று உள்ளே எழுத்தால் மட்டும்தான் மறுபடியும் லங்ஸோட கெப்பாசிட்டி அதிகமாகும். ஸோ அதனால் ஃபுல்லாக எக்ஸைல் பண்ணிவிட்டு நம்மளை மறுபடியும் காற்று அதிகமாக உள்ளே இழுக்க வைக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்ஹேல் பண்ணும்போது அதிகமான காற்று உள்ளே இழுப்போம். உள்ளே இழுக்கும்போது தேவையான ஆக்சிஜன்ஸ் எல்லாமே நம்மளோட ஆர்கானுக்கு போயிடும். ஆர்கான்லாம் மறுபடியும் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நம்ம பார்க்க ரெண்டாவது ஃபேக்ட் என்னென்னா சிலிண்டர். சிலிண்டர் பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சிலிண்டரோட கலர் ரெட் இருக்கும், சிலிண்டர் ஆரஞ்சாக இருக்கும். அதாவது நான் பேசுகிறது எல்பிஜி சிலிண்டர். அண்ட் அதோட ஹேண்டில், அது கீழே பார்த்தீங்கன்னா சிலிண்டரோட வெயிட் என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம கவனிச்சிருப்போம். பட் அந்த சிலிண்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹோல், சின்னதாக ஒரு 3 ஹோல் கொடுத்துருப்பாங்க. அது இந்த ஹோல் எதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம நோட்டீஸ் பெருசாக பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ எதுக்கோ ஹோல் கொடுத்துருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஹோல் ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்ட். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நார்மலாக ஒரு ஈரமான இடத்துல அயன் மெட்டலோ இல்லை அயன் பிளேட்டை வச்சோம் அப்படின்னா அந்த ஈரத்துக்கு அந்த அயன் பிளேட் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். துருப்பிடிச்சு ஓட்டையாகவும் ஆரம்பிச்சிடும். ஸோ இது எதனால நடக்குதுன்னு பார்த்தா, காற்று உள்ளே போகாது, அதே மாதிரி அங்கேருந்து காற்று வெளியே வராது. ஸோ அந்த ஈரம் அப்படியே தான் இருக்கும். அந்த ஈரத்துக்கு அந்த இரும்பு துருப்பிடிச்சிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த சிலிண்டர் கீழே அந்த ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம சிலிண்டரை ஒரு ஈரமான இடத்துல வச்சாலுமே அந்த ஹோல்ஸ் மூலயமா காற்று உள்ளே போய் காற்று வெளியே இருக்கும். ஸோ அந்த ஈரமான இடத்துல இருக்கிற அந்த வெட்னஸ் ஈஸியாக ட்ரை ஆகிடும். ஸோ இந்த ட்ரை ஆகிறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் ரஸ்ட் ஆகாது, அட் த சேம் டைம் அது ஹோல் ஆகாது. அதாவது அது ஓட்டையாகி சிலிண்டர்லேருந்து கேஸ் எதுவுமே லீக் ஆகாது. சப்போஸ் அந்த ஹோல் இல்லாத பட்சத்தில் நம்ம சிலிண்டரை ஒரு வெட்டான இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த வெட்னஸ் அப்படியே தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நாளில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலிண்டர் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். துருப்பிடிச்சு ஓட்டையாகி அந்த சிலிண்டர்லேருந்து கேஸ் லீக் ஆகிறதுக்கான சான்ஸ் கூட இருக்கும். ஸோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த 3 சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 3. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் கீபோர்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜே அண்ட் எஃப் அப்படிங்கிற அந்த 2 கீழே மட்டும் ஒரு சின்ன லேயர் பல்ஜாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட டிவி ரிமோட் எடுத்தீங்கன்னா டிவி ரிமோட்டில் நம்பர் 5 கொஞ்சமாக பல்ஜாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கால்குலேட்டர் எடுத்தீங்க அப்படின்னாலுமே நம்பர் 5 கொஞ்சமாக பல்ஜாக இருக்கும். இது ஏன்னு சொல்லி நம்ம பெருசாக கவனிச்சிருக்க மாட்டோம். பட் இதுக்கான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யார் யாருக்கு பயன்படும்னா, இருட்டில் நம்ம சப்போஸ் இந்த பொருட்களை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு சுத்தமாக வெளிச்சம் இருக்காது, எந்த கீ எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த டைமில் நம்ம தொட்டு பார்க்கும்போது அந்த ஒரு கீ மட்டும் பல்ஜாக இருக்கும். ஸோ 5 பல்ஜாக இருந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், ஓகே 5ங்கிறது பல்ஜாக இருக்குது. ஸோ அது நம்ம 5. ஸோ அதுக்கு டாப்பில் இருக்கிறது 2, அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது 1, அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது 3 அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் ரிமோட்லேயுமே. அண்ட் கீபோர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறேன், ASDFGHLKG அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷனில் தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க கீங்க. ஸோ இந்த 2 பல்ஜி லேயர் நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சது அப்படின்னா, நம்மளோட கையை கரெக்டான பொசிஷனில் நம்மளால் வைக்க முடியும். ஸோ இது இருட்டில் யூஸ் பண்ணுறதுக்காகட்டும், அப்படி இல்லை அப்படின்னா இன்கேஸ் கண் பார்வை குறைவாக இருக்கிறவங்களுக்கு பயன்படுற வகையில் தான் இந்த பல்ஜி லேயர்ஸ் இந்த மாதிரி கீஸில் வச்சுருக்காங்க. நம்பர் 4. நம்ம ஃபியூல் ஸ்டேஷனில் போகும்போது நம்மளோட வெஹிக்கிள் டயரில் காற்று அடிக்கிறதுக்கு 2 ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. அதாவது நார்மல் ஏர், நைட்ரஜன் அப்படின்னு. ஸோ என்ன நார்மல் ஏருக்கு அந்த நைட்ரஜனுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? ஸோ ஏன் நார்மல் ஏர் அடிக்கிறத அதிகமாக நைட்ரஜன் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். பொதுவாக இந்த நைட்ரஜன் பற்றி நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது சிப்ஸ் பேக்கெட்டில் ஏன் நைட்ரஜன் கேஸ் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான் இங்கேயுமே. நைட்ரஜன் கேஸை பொறுத்தவரையுமே நிறைய அட்வான்டேஜ் இருக்குது.
ஸோ ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கேஸோட டென்சிட்டி வந்துட்டு நார்மல் ஏரை விட கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரை வந்துட்டு நம்ம டயரில் ஃபில் பண்ணும்போது டயரோட வெயிட் வந்து டோட்டல் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது நார்மல் ஏரை அடிக்கிறத விட நைட்ரஜன் அடிச்சா டோட்டல் டயர் வெயிட் வந்துட்டு கம்மியாகும். ஸோ இதனால் என்ன ஆகும், நம்மளுக்கு வந்துட்டு வண்டிக்கு கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸில் வராது, பட் இருந்தாலும் ஒரு மைனர் லெவலில் வந்துட்டு மைலேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜனில் வந்துட்டு வாட்டர் மாலிகுல்ஸ் இருக்காது, பட் நார்மல் ஏரில் வாட்டர் மாலிகுல்ஸ் இருக்கும். ஸோ வாட்டர் மாலிகுல்னால என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்கேஸ் அதில் வந்துட்டு ஏதாவது மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வாட்டர் மாலிகுல்ஸ் அந்த மெட்டல் ஆப்ஜெக்டை துருப்பிடிக்க வச்சிடும். பட் நைட்ரஜன் கேஸ் அடிக்கிறதுனால அந்த பிரச்சனை நம்மளுக்கு வராது, ஏன்னா நைட்ரஜன் கேஸில் வாட்டர் மாலிகுல் கிடையாது. அண்ட் மூணாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஏரை பொறுத்த வரையும் ரப்பர் லேயர் மூலியமாக அந்த ஏர் வெளியே எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த நைட்ரஜனை பொறுத்த வரையும் ஏர் வந்துட்டு வெளியே எஸ்கேப் ஆகாது. ஏர் வந்து மேக்ஸிமம் நம்மளோட டயருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அது எப்போ வெளியே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் டயர் பஞ்சர் ஆனாலோ இல்லை வந்துட்டு ரொம்ப மேஜராக ஏதாவது ஆனால் மட்டும்தான் வந்துட்டு காற்று வெளியே வரும். மித்தபடி நார்மலான ஒரு டெம்பரேச்சர் சேஞ்சிலையோ இல்லை வந்து ப்ரெஷர் சேஞ்சிலையோ பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் கேஸ் வந்துட்டு ரப்பர் மூலியமாக வெளியே வராது, அதான் டயர்லேருந்து வெளியே வராது. ஸோ இந்த 4 ஃபேக்ட் தான் நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.